கேஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிஜிட்டல் வாட்ச் 2 சர்வீஸ்க்கு வந்துச்சு. கம்பெனி பார்த்திங்கன்னா அஜந்தா. ரெண்டுமே பார்த்திங்கன்னா டெட்டு. ஆன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எந்த பவருமே வராது. டோட்டலாக பார்த்திங்கன்னா பவர் ஆன் பண்ணும்போது எதுவுமே டெட்டு, டோட்டல் டெட்டு. அது எந்த பவருமே வரல. இது எப்படி சர்வீஸ் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் க்ளீனாக பார்க்க போகிறோம். தம்பி ஓப்பன் பண்ணுவேன். ஓப்பன் பண்ணு. என்ன 2 ஸ்க்ரூ மட்டும் கரெக்டாக வச்சுக்காதீங்க. ஆல்ரெடி ஸ்க்ரூ கழட்டிட்டேன். சரி வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு தான் திரும்ப 2 ஸ்க்ரூ மட்டும் போட்டு வச்சுக்கேன். 8 ஸ்க்ரூ பக்கம் வரும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். இது நம்பருக்கு ஒரு போர்டு. இது பவர் சப்ளை இருக்குது. அவ்வளோதான், ஒரு பவர் சப்ளை போர்டு. இந்த ப்ரோக்ராம்க்கு ஐசி. இது டைம்ஸ் ரீசெட் பண்ணுற பட்டன் இந்த பக்கம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 2 செல்லு வரும். செல்லுக்கான பவர் 2 செல்லு வரும். ட்ரிபிள் செல்லு 2 வரும். இது பார்த்திங்கன்னா டைம் வந்து கரண்ட் போட்டுச்சுனாலும் இப்போ தான் டைம் வந்து பழைய டைம் வந்து ரீசெட் ஆகாமல் அப்படியே கண்டினியூ ஆகிறதுக்காக 2 செல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. தான் பவருக்கான போர்டு. இது பவர் செக் பண்ணு. ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணி பவர் செக் பண்ணு. கரெக்டாக செக் பண்ணு. நீ கரெக்டாக வச்சுருக்கியா? ஏசி கரெக்டாக இருக்காண்ணா? இல்லை தானே? ஒரு நிமிஷம். சரி, நம்ம ஒயர் நல்லா பண்ணி செக் பண்ணி பாரு. ஒயர் நல்லா பண்ணி பாரு. ஃபஸ்ட்டு ஒயர் நல்லா இருக்கணும் பார்த்து கண்டினியூ பார்த்துக்கலாம். மல்டிமீட்டரில் அந்த பக்கம் மல்டிமீட்டரில் கண்டினியூ மாற்றிக்கும். வோல்டேஜ் டிசி வோல்டேஜ் ஏசி செக் பண்ணு. ஏசி வோல்டேஜ் வரும் பார்த்து. ஓகே, ஏசி வோல்டேஜ் இன்புட் ஆகுது. ஓகே இருக்குது. இது பார்த்திங்கன்னா 230 வோல்ட் 209 வோல்ட் இன்புட் ஆகிட்டு அவுட்புட் பார்த்திங்கன்னா 5 வோல்ட்டு தான் வரும். போட்டிருக்காங்க பாருங்கள் 5 வோல்ட்டு. மொபைல் கிளியரன்ஸ் இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 5 வோல்ட் தான் அவுட்புட் இருக்குது. 5 வோல்ட் வருதா பாரு. செக் பண்ணும்போது 5 வோல்ட் வரல. சரி, ஓகே ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இதான் அஜந்தா கம்பெனி போர்டு போட்டிருக்கேன். எஸ்எம்பிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. பவர் சப்ளை போர்டுன்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஒரு 0 ohm ரெசிஸ்டர் வெடிச்சிருக்கு. ஐசி பார்த்தீங்கன்னா ஐசி வெடிச்சிருக்கு. க்ளீனாக ஃபோக்கஸ் காட்ட முடியல. இது பார்த்திங்கன்னா அவுட்புட் 5 வோல்ட்டு தான். இந்த 5 வோல்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எதோ என்ன போர்டு யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா மொபைல் சார்ஜர் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா. மொபைல் சார்ஜர்லேருந்து பார்த்திங்கன்னா 5 வோல்ட்டு தான் மொபைல் சார்ஜர். இது 5 வோல்ட் எதிர போர்டு கூட செக் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்புட் பார்த்து 250 வோல்ட்டு, அவுட்புட் பார்த்து 5 வோல்ட். மொபைல் சார்ஜர் நம்ம சேம் 5 வோல்ட்டு தான். நம்ம அதை கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு மல்டி சார்ஜர், யூனிவர்சல் சார்ஜரு. இந்த போர்டு கூட நம்ம போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை ஓப்பன் பண்ணி போட்டு சொல்கிறேன். சால்ட் ரிமூவ் பண்ணி பிரச்சனை இல்லை. இது நல்லா இருக்குது. எஸ்எம்எஸ் நல்லா இருக்குதுண்ணா. இது பார்த்திங்கன்னா மொபைல் சார்ஜருக்கு வர போர்டு 5 வோல்ட் போர்டு. இது மல்டி சார்ஜர் வரும். சார்ஜர் எல்லாமே மொபைல் சார்ஜர் எல்லாமே சேம் தான். இன்புட் 230 வோல்ட், அவுட்புட் 5 வோல்ட் வரும். இதை நம்ம எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா சால்டிங்ஸ் கூட இல்லைன்னா பார்த்து இருக்கு மிஷினில். லெட் என்ன கொஞ்சம் வச்சுக்கோ. ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா இது சார்ஜர் போர்டு, மொபைல் சார்ஜரோட போர்டு. இன்புட் 230 வோல்ட்டு,
இது இன்புட் செக்ஷனு, இது அவுட்புட் செக்ஷனு. மொபைல் கிளியரன்ஸ் இல்லாதனால க்ளீனாக காட்ட முடியல, ஜூம் பண்ணி காட்ட முடியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, இதுதான் பார்த்தீங்கன்னா இன்புட்டு டையோடு வருது பாருங்கள். இது இன்புட் செக்ஷனு, இது அவுட்புட்டு 5 வோல்ட் அவுட்புட்டு. அவுட்புட் பாருங்க 16 வோல்ட் போட்டிருக்காங்க. இன்புட்டில் பார்த்தீங்கன்னா 4 வோல்ட் போட்டிருக்காங்க. ஓகே, சால்வ். லெட்டு கொஞ்சம் அதிகமாக கூட வச்சுக்கணும், பிரச்சனை இல்லை. இந்த லெட் வேணாம், அந்த லெட் எடுத்துக்கோ. இது ஒரு லோ குவாலிட்டி லெட். இது இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் கம்பல்சரி கரெக்டாக கொடுக்கணும். டிசி செக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக கொடுக்கணும். இல்லைன்னா டோட்டலாகவே போயிடும், போர்டு ஃபுல்லாக உள்ள ஐசி எல்லாமே போயிடும். ஏசிக்கு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் எப்படிலாம் தரல, டிசி வந்து ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக தரணும். பார்த்து எஸ் பார்த்தீங்கன்னா அது அவுட்புட் வோல்டேஜ் 5 வோல்ட் அவுட்புட்டுக்கு நம்ம சால்விங் பண்ணியாச்சு. அதான் கரெக்டாக மொபைல் கிளியரன்ஸ் கரெக்டாக பண்ண முடியல, ஜூம் பண்ண முடியல. 5 வோல்ட் பார்த்தீங்கன்னா சாரி மொபைல் தவறி வந்துச்சு. 5 வோல்ட் சால்விங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இது இன்புட் தரணும். மொபைலுக்கு நான் சால்விங் பண்ணுறேன். அது ஏசி இன்புட் சால்விங் பண்ணுறேங்க. ஏசி ப்ளஸ் மைனஸ் எப்படினா இருந்தாலும் இன்புட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவுட்புட் செக்ஷன் ஃபுல்லாக டிசி, இது எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் டிசியில் தான் ஃபங்க்ஷன் ஆகும். ப்ளஸ் மைனஸ் வந்து கரெக்டாக கொடுக்கணும். ஓகே, ஏசி கரெக்டாக சால்விங் பண்ணியாச்சு. இல்லை லெஃப்ட் சைடு என்ன இருக்கான்னு பார்த்துக்கலாம். இதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இன்புட் ஏசி அவுட்புட் ஏசி 5 வோல்ட் கொடுத்தாச்சு. ஃபைனலாக ஆன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, சக்ஸஸ் ரெடியாச்சு. டைம் தப்பாக இருக்குது, டேட்டும் தப்பாக இருக்குது. ஓகே, சக்ஸஸ். ஸ்டார்ட். கேஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வாட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாட்ச் இருக்குது, இது ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கேன். மேக்ஸிமம் எல்லா மாடல் இதுக்கு டிஜிட்டல் வாட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி தான் இருக்கும். இது என்ன ஃபால்ட்டுன்னு தெரில, செக் பண்ணணும். ஆனால் எஸ்எம்எஸ் நல்லாயிருக்கு, வேறு எதுவும் போர்டில் கம்ப்ளைண்ட் எது இதெல்லாம் செக் பண்ணணும். மேக்ஸிமம் டிஜிட்டல் வாட்ச் எல்லாமே சேம் இந்த மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த போர்டு தான் ஃபால்ட் ஆகும். சப்ளை வரலாம் இந்த டேட்டா மொபைலுக்கு வருது பார்த்தீங்களா, மொபைல் சார்ஜர் பார்த்தீங்கன்னா அதே போல் நம்ம 5 வோல்ட்டு தான். இன்புட் நம்ம சின்ன சால்விங் இருந்தால் போதும். சால்விங் மட்டும் அவுட்புட் செக்ஷன் நீங்கள் கட் பண்ணி டேப்பும் அடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக கொடுக்கணும். டிஜிட்டல் வாட்சும் சேம் இதே மாதிரி தான் இருக்கும். எல்லா கம்பெனியும் வந்து சேம் இதே மெத்தடில் தான் இருக்கும். அந்த ஒரு போட்டிருக்கும். மேக்ஸிமம் இந்த செக்ஷனுக்கு மேக்ஸிமம் ரொம்ப ரேர் கம்ப்ளைண்ட் ஆகுது. இது ஃபால்ட் ஆச்சு ஒன்றும் பண்ண முடியாது. வரதுலையுமே 100க்கு 95% பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை போர்டு தான் ப்ராப்ளம் வருது. அதுக்கு நீங்கள் மொபைல் சார்ஜரோட போர்டே போடலாம். நீங்கள் அது தனியாக போர்டு ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான், வீடியோ தான் முடிச்சுக்கிறேன்.